ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிறிய செயலை செய்யறது எளிதாக இருக்கும். ஆனால் அதே சிறிய செயலை தொடர்ந்து செய்வது தான் ரொம்பவே கடினமானது. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் மிக பெரும் சாதனைகளை படைக்கிறதுக்கு சிறிய செயலை தான் அடிப்படையாக இருக்குது. ஆனால் அந்த சிறிய செயலை ஒரு தடவை செய்வது மூலம் நம்மளுடைய அந்த மிக பெரும் சாதனைகளை, நாம் ஆசைப்பட்ட அந்த மிக பெரும் சாதனைகளை நாம் சென்று அடைய முடியாது. ஆனால் அதே சிறிய செயலை நாம் தொடர்ந்து செய்யும் போது ஒரு நாள் நாம் ஆசைப்பட்ட அந்த சாதனையை, நாம் எதிர்பார்த்த அந்த வெற்றியை கண்டிப்பாக நாம் அடைந்தே தீருவோம். அப்படி அடைவதற்கு அந்த சிறிய செயலை தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு வேணும். ஒரு சிறிய செயலை செய்வதற்கு எளிதாக இருக்கும். ஆனால் அதே சிறிய செயலை நாம் தொடர்ந்து செய்யும்போது, நம்மளுடைய லட்சியத்துக்காக தொடர்ந்து செய்யும்போது அது கடினமானதாக இருக்கும். அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் சிறிய செயலை தொடர்ந்து செய்வதற்கான அந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக்கணும். ஏன்னா ஒரு பெரிய செயல் சிறிய செயல்களால் ஆனது தான் ஒரு பெரிய செயல். அந்த பெரிய செயலுங்கிறது ஒரு அவுட்புட்டு, அதாவது ஃபைனல் அவுட்புட்டு தான் அந்த பெரிய செயல். இந்த சிறிய செயல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும்போது விடாமுயற்சியுடன், பொறுமையுடன் அந்த சிறிய செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும்போது ஃபைனலாக கிடைக்கிற அந்த அவுட்புட்டு தான் அந்த பெரிய செயல். அதனால் ஒரு சிறிய செயல்னு நாம் அலட்சியப்படுத்தாமல், அந்த சிறிய செயல் செய்யறது எளிதுன்னு அலட்சியப்படுத்தாமல், அந்த சிறிய செயல் ஒரு தடவை செய்தால் அது கண்டிப்பாக அது உங்களுக்கு எளிதாகத்தான் இருக்கும். ஆனால் அதே சிறிய செயலை நாம் தொடர்ந்து செய்யும் போது தான் அது ரொம்பவே கடினமாக நமக்கு இருக்கும். அதனால் நம்மளுடைய லட்சியத்துக்காக நாம் அடைய நினைக்கும் அந்த வெற்றிக்காக நாம் ஒரு சிறிய செயலை தொடர்ந்து செய்வதற்கு நாம் பழக்கப்படுத்திக்கணும். அப்படி அந்த சிறிய செயலை, நம்மளுடைய அந்த சாதனைக்கான அந்த சிறிய செயலை நாம் தொடர்ந்து செய்யும் போது தான் நாம் அந்த சாதனையை நாம் ஒரு நாள் அடைவோம். அதனால் சிறிய செயல் செய்வதற்கு எளிதாகத்தான் இருக்கும். அது ஒரு முறையோ சில முறையோ செய்வதற்கு எளிதாகத்தான் இருக்கும். ஆனால் அதை தொடர்ந்து செய்யும் போது தான் அது கடினமானதாக இருக்கும். அப்படி தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த செயல் நம்மளுடைய கையில் மிக பெரும் சாதனையாக ஒரு நாள் வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.